எல்லாருக்கும் வணக்கம். நான் சம்மர் சீரீஸில் நிறைய ஷார்ட்ஸ் வீடியோஸ் அண்ட் வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். நீங்கள் இதெல்லாம் பார்க்கலன்னா சேனலில் கிளிக் பண்ணி உள்ளே இருக்கும் பாருங்கள். அண்ட் இன்றைக்கி சூப்பரான கண்டென்ட்டோட நான் உங்கள் முன்னாடி வந்திருக்கேன். நம்ம வீட்டில் இருக்க கிட்ஸுக்கு ஸ்கூல் ரீஓப்பன் ஆக போகுது. ஸோ பேரண்ட்ஸ் பசங்களை ரெடி பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்களை நீங்களே தயார் பண்ணிகிட்டு இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அந்த வகையில் இந்த வீடியோவில் நான் நிறையவே டிப்ஸ் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபர்ஸ்ட் நம்ம எல்லாரும் ஃபாலோ பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம் ப்ரீ பிளானிங். பிளானிங்ன்றது இந்த மீல் ப்ரிப்பரேஷனில் மட்டும் இல்லாமல் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ரொம்பவே முக்கியம். அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பிளானிங்னு சொல்லும் பொழுது எப்போவும் ஒரு பென் அண்ட் பேப்பர் வச்சு எழுதுறது மட்டும்தானான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது மட்டும் இல்லை. ஈவன் நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு 5 மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி நாளைக்கு என்ன பண்ண போகிறோன்னு ஒரு சின்ன ப்ரிப்பரேஷன் நம்ம பண்ணி வச்சா அதுவுமே ஒரு பிளானிங் தான். இந்த மாதிரி ப்ரீ பிளான் பண்ணுறதன் மூலமாக நம்ம லாஸ்ட் மினிட்ல காய்கறி இல்லை, ஏதாவது ஒரு க்ராசரி இல்லைன்னு சொல்லி கடைக்கு போகிறத தவிர்க்கலாம். ஸோ வீக்கெண்ட்லேயே நம்ம வெஜிடபிள்ஸ் அண்ட் க்ராசரிஸை பிளான் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோன்னா லாஸ்ட் மினிட்ல கடைக்கு போக வேண்டி இருக்காது. ஆனால் அது மட்டும் இல்லாமல் இப்போது பசங்களுக்காக நம்ம ஏதோ ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணலாம்னு பிளான் பண்ணியிருப்போம். ஒரு ஸ்ப்ரவுட்ஸ் ஆர் ஒரு சாலட் பண்ணி கொடுக்கலாம்னு நினச்சிருப்போம். இதை நம்ம ப்ரீ பிளான் பண்ணும்பொழுது ஓவர் நைட்டே சோக் பண்ணி வைக்கிற அந்த விஷயம் நம்ம மிஸ் ஆகாமல் பண்ணிவிடுவோம். சிம்பிளாக லஞ்ச் பாக்ஸ்க்கு ஒரு கர்ட் ரைஸ் பண்ணலாம்னு நினச்சிருப்போம். இதை ப்ரீ பிளான் பண்ணும்பொழுது ப்ரீவியஸ் டே நைட் அந்த பால் உர ஊற்றணுன்ற விஷயம் நம்ம மைண்டில் மறக்காமல் இருக்கும். அடுத்து ஒரு சூப்பரான டிப், ப்ரெப் இன்க்ரீடியன்ட்ஸ் இன் பல்க். இந்த டிப் ஒர்க்கிங் மதர்ஸ்க்கு ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். அதாவது வீக்கெண்ட்ஸில் நமக்கு டைம் கிடைக்கும் போது நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுற மசாலா பொருளாக இருக்கட்டும், ஒரு இட்லி பொடி ஆர் பருப்பு பொடி, இதெல்லாமே நம்ம பல்காக ரெடி பண்ணி வச்சுருந்தோன்னா வீக் டேஸில் ரொம்பவே டைம் மிச்சமாகும். அண்ட் மெயின்லி இஞ்சி பூண்டு விழுதெல்லாம் நமக்கு ஹேண்டியாக இருக்கும்போது நம்ம நிறைய புலாவ் ரெசிபீஸ் பண்ணலாம். அதே மாதிரி இந்த ரசப்பொடி, சாம்பார் பொடி, வத்த குழம்பு பொடி இதெல்லாம் ரெடியாக இருக்கும்போது நம்ம குழம்புமே சீக்கிரமாக செஞ்சிடலாம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க மாதிரி ரெடிமேட் மிக்ஸ் நீங்கள் வீக்கெண்ட்ஸில் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா வீக் டேஸில் எப்போ வேணால் நீங்கள் சூடான சாதத்தில் கலந்து ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்தா போதும். ரொம்பவே ஈஸியாக லஞ்ச் பாக்ஸ் நம்ம ரெடி பண்ணிடலாம். இதுக்கு சைட் டிஷ்ஷாக ஒரு பொட்டேட்டோ ஃப்ரை, எனி வெஜிடபிள் ஸ்டர் ஃப்ரைஸ் நீங்கள் பண்ணலாம். இதோட ரெசிபி நான் அடுத்தடுத்து வர வீடியோவில் கவர் பண்ணுறேன். அடுத்து நம்ம பார்க்க போகிற டிப் கண்டிப்பாக உங்கள் டைம் மிச்சப்படுத்துகிற ஒரு டிப், லெஃப்ட் ஓவர் ரீயூஸ். இந்த லெஃப்ட் ஓவர் ரீயூஸ்னு பார்த்ததுமே நிறைய பேர் லெஃப்ட் ஓவர் ஃபுட் நம்ம பசங்களுக்கு எப்படி கொடுக்கறது, அது எப்படி அவங்க சாப்பிடுவாங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு லெஃப்ட் ஓவர் சப்பாத்தி. இந்த லெஃப்ட் ஓவர் சப்பாத்தியை நம்ம அப்படியே யூஸ் பண்ணாமல் எந்த வடிவத்தில் நம்ம பசங்களுக்கு கொடுத்தா அவங்க இன்ட்ரெஸ்டாக சாப்பிடுவாங்கன்னு கொஞ்சம் ஸ்மார்ட்டாக யோசித்து நம்ம பண்ணும்போது அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த சப்பாத்தியை வச்சு ஒரு சில்லி சப்பாத்தி பண்ணலாம், ஷவர்மா மாதிரி பண்ணலாம், நிறைய வெஜிடபிள்ஸ் லோட் பண்ணி ஒரு ஃப்ராங்கி மாதிரியும் பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம வீட்டில் லெஃப்ட் ஓவர்ஸும் இருக்காது, பசங்களுமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு நல்ல நியூட்ரிஷனான ஃபுட் கொடுத்த ஃபீல் அண்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷன் நமக்கும் இருக்கும். லெஃப்ட் ஓவர் சப்பாத்தீஸ்க்கு எப்படி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கோ அதே மாதிரி இடியாப்பம், இட்லி அண்ட் ரைஸ் எல்லாத்துக்குமே நமக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இப்போ இடியாப்பம் மீந்துச்சுன்னா நீங்கள் சேவை ரெசிபீஸ் நிறையவே இருக்குது, அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி ரைஸ் மீதி இருக்கும்பொழுது நீங்கள் லெமன் ரைஸ், புளி சாதம் இந்த மாதிரி பண்ணலாம். இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்மார்ட்டாக யோசிக்கும் போது நம்ம நிறையவே டைம் மிச்சம் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் மார்னிங் ஹரிபரி இல்லாமல் ரொம்பவே ரிலாக்ஸாக லஞ்ச் பாக்ஸ் ப்ரிப்பேர் பண்ணலாம். அடுத்த டிப், சாப் வெஜ்ஜீஸ் இன் அட்வான்ஸ். டு பி ஃப்ரேங்க், சாப் வெஜ்ஜீஸ் இன் அட்வான்ஸ் நான் ட்ரை பண்ணதில்லை. பர்சனலாக எனக்கு வெஜிடபிள் சாப் பண்ணுறதுக்கு அவ்வளோ டைம் ஆகாது. பட் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர், என் கூட வேலை செய்கிற நிறைய கொலீக்ஸ் இதை ட்ரை பண்ணியிருக்காங்க. ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கிறதா அடிக்கடி சொல்லுவாங்க. ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்போஸ் நீங்கள் ப்ரீவியஸ் டே நைட்டே வெஜிடபிள் சாப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த பிரிஞ்சால், ஆனியன், டொமேட்டோலாம் அவாய்ட் பண்ணிவிட்டு மற்ற வெஜிடபிள்ஸ் ட்ரை பண்ணுங்கள். அடுத்து ஒன் பாட் குக்கிங். இந்த ஒன் பாட் குக்கிங் பண்ணுறதன் மூலமாக நம்ம டைம் மிச்சப்படுத்துறது மட்டும் இல்லாமல் நிறைய பாத்திரங்கள் யூஸ் பண்ணுறதையும் நம்ம தவிர்க்கலாம். அண்ட் ஒரே ஷாட்லேயும் நம்ம வேலை முடிச்சிடலாம். அதாவது இந்த பிசிபெல்லாபாத், புலாவ் ரெசிபீஸ், இந்த மாதிரி ரெசிபீஸ்லாம் நம்ம பண்ணலாம். இந்த புலாவ் ரெசிபீஸ்லேயே நிறைய ரெசிபீஸ் இருக்குது. பன்னீர் புலாவ், மஷ்ரூம் புலாவ்,
வெஜிடபிள் புலாவ், கோகோனட் புலாவ், இந்த மாதிரி நிறைய புலாவ் ரெசிபீஸ் இருக்குது. ஆனால் அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் ஒரு சாம்பார் அண்ட் பொட்டேட்டோ மசியல் செய்யலான்னு நினச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த சாம்பாருக்காக எனிவே நம்ம பருப்பு வேக வைக்கணும். இந்த பருப்பு வேக வைக்கிற அதே நேரத்தில் நம்ம உருளைக்கிழங்கையும் சேர்த்து வேக வச்சோன்னா ஒரே ஷாட்டில் முடிஞ்சிடும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஸ்மார்ட்டாக யோசித்து எந்தெந்த வேலையெல்லாம் கிளப் பண்ணலாம், நமக்கு வேலை மிச்சமாகும் அப்படின்னு யோசித்தோன்னா நம்ம இன்னுமே சீக்கிரமாக பண்ணிடலாம். நம்மளுடைய மார்னிங் ரொட்டீனும் ரொம்பவே டென்ஷன் இல்லாமல், ஹரிபரி இல்லாமல் ரொம்ப ரிலாக்ஸாக போகும். நான் குக்கரை மேக்ஸிமம் எவ்வளோ யூஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ யூஸ் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு டைம் ரொம்பவே மிச்சமாகும். நாம் பார்க்க போகிற அடுத்த டிப் யூஸிங் டைம் சேவிங் கிச்சன் ப்ராடக்ட் அண்ட் டூல்ஸ். ஸோ இதை பற்றி நம்ம சொல்லும்போது நம்ம கிச்சனில் சின்னதாக நிறைய டூல்ஸ் நம்மக்கிட்ட இருக்கும். ஒரு பிளெண்டராக இருக்கட்டும், ஒரு விஸ்கராக இருக்கட்டும், ஒரு சின்ன கொலாண்டர், பீலர், அப்புறம் இந்த சாப்பர், இது எல்லாமே சின்ன விஷயம். பட் நம்ம அந்த கிளம்புற அந்த அர்ஜென்ட்டில் நம்ம இந்த மாதிரி டூல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ண மறந்துடுவோம். நான் இங்கே சொல்ல வர்றது மார்க்கெட் போய் ரொம்ப எக்ஸ்பென்சிவான டூல்ஸ் வாங்கி வைங்கன்றது இல்லை. நம்மக்கிட்ட இருக்கிற டூல்ஸே நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம்ன்றது பாருங்கன்றது தான். இப்போ ஒரு கத்தியே ரொம்ப மொக்கையாக இருந்ததுன்னா நம்ம கட் பண்ணுறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அதே கத்தியை நம்ம ஷார்பன் பண்ணி வச்சுருந்தோன்னா அந்த வேலை நம்ம ஈஸியாக முடிச்சிடலாம். அடுத்த ஒரு முக்கியமான விஷயம், இப்போ மல்டி டாஸ்கிங்ன்றது நம்ம மதர்ஸ்க்கு ஒன்றும் புதுசு இல்லை. அது இன்பில்டாகவே நம்ம எல்லாருக்குமே இருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ்வில் ஒரு 2 பர்னர் இருக்கலாம், 3 பர்னர் இருக்கலாம், இல்லை 4 பர்னர் ஸ்டவ் கூட இருக்கலாம். எந்த ஸ்டவ்வையுமே ஐடலாக விடாமல் எல்லாமே யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா நீங்கள் சீக்கிரமாகவே சமைச்சிடலாம். நான் இப்போ உங்கள் கூட ஷேர் பண்ண இந்த டிப்ஸ் நான் என்னோடய லைஃப்பில் ட்ரை பண்ணது அண்ட் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு வந்து ஷேர் பண்ணது. இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்களும் ஃபாலோ பண்ணிங்கன்னா நிறையவே டைம் மிச்சப்படுத்தலாம் அண்ட் உங்களுடைய மார்னிங் ரொட்டீன் ரொம்பவே ரிலாக்ஸாக இருக்கும். இந்த வருஷம் நிறைய பேர் அவங்களுடைய கிட்ஸை ஃபர்ஸ்ட் டைம் ஸ்கூலுக்கு அனுப்ப போகிறீங்க. ஐ நோ ஹவ் இட் ஃபீல்ஸ். ஒரு எமோஷ்னலான ஃபீல் எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். ஒரு சின்ன பய உணர்வு, நம்ம குழந்தை எப்படி அந்த புது ஆம்பியன்ஸில், புது என்வரான்மெண்ட்டில் மற்றவங்க கூட கோப்பப் பண்ண போகிறாங்கன்ற மாதிரியான எண்ணங்கள் உங்கள் மனசில் ஓடிட்டே இருக்கும். பட் டோன்ட் வரி ஃப்ரெண்ட்ஸ், அவங்களுக்கு ஒரு நல்ல ஃப்யூச்சரை உருவாக்குறதுக்கான முதல் படி இது. ஸோ நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஃபர்ஸ்ட் டைம் ஸ்கூலுக்கு போகிற அந்த கிட்ஸ் எல்லாருக்குமே நம்ம சேனல் சார்பாக பெஸ்ட் விஷஸ். அட்லீஸ்ட் ஒரு சிலருக்காவது இந்த வீடியோஸ் போய் சேர்ந்தா ஐ வில் பி மோர் ஹாப்பி. ஸோ நான் சூப்பரான இன்னும் நிறைய வீடியோஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.